சென்னையில் நேற்று மாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. வடசென்னை பகுதியில் விடிய விடிய மழை பெய்தது. பெரம்பூர் முரசலிமாறன் மேம்பாலம் கீழ்ப்பகுதியில் இரவு முதலே குளம் போல் தண்ணீர் தேங்கியது. 3 மின் மோட்டார்கள் மூலம் மாநகராட்சி ஊழியர்கள் தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். பெரம்பூர் பிபி சாலை, கணேசபுரம் மெயின் ரோடு, சத்தியமூர்த்தி நகர் மெயின் ரோடு, புளியந்தோப்பு கேபி பார்க், ஆஞ்சநேயர் கோவில், வியாசர்பாடி சர்மா நகர் உள்ளிட்ட பல இடங்களில் குடியிருப்பை மழை வெள்ளம் சூழ்ந்தது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காலை முதல் பரவலாக மழை பெய்கிறது. காஞ்சிபுரம் நகர், வாலாஜாபாத், தாமல், பாலுசெட்டிச்சத்திரம், மரகல், களக்காட்டூர் காரை, பரந்தூர் உள்ளிட்ட தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், அலுவலகம் செல்வோர் அவதிப்பட்டனர்.